அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் ஃபேமிலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டுச்சு. அங்கே இங்கேன்னு சுற்றி என்னன்னு பார்த்தா தரையில் டெரரான வைப்ரேஷனை உணர முடிஞ்சுது. ஐயோ எர்த்குவேக் அப்படின்னு நான் கத்த, எர்த் ஷேக்னு எங்கள் அப்பா சொல்ல தரையில் இருந்த டைல்ஸ் எல்லாம் மட்டன்னு உடைய ஆரம்பிச்சிருச்சு. நான் உடனே கடன்னு ரூமுக்கு வெளியே போய் சேஃபாக நின்றுட்டேன். எர்த்குவேக் வந்துடுச்சு அப்படின்னு வெளியில் போய் சொன்னால் அக்கம் பக்கம் உள்ள மக்கள் ரொம்ப கூலாக அவங்க வெளியே பார்த்துட்டு இருந்தாங்க. ஹலோ, டைல்ஸ் கிராக் ஆச்சா? அது எப்பவுமே இங்கே நடக்கும். எர்த்குவேக்கும் இல்லை, எர்த் ஷேக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் சகஜமாக சொன்னாங்க. நான் என்னென்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா டைல் பாப்பிங் அப்படின்ட்டு ஒரு சென்டென்ஸ் இருந்தது. அதாவது டெம்பரேச்சர் ஸ்விங்ஸ், எக்ஸ்ட்ரீம் ஹீட்லேருந்து கோல்டுக்கு போனாலும் இல்லை அதுக்கு எதிர்மாறாக போனாலும் இப்படிப்பட்ட வெதர் கண்டிஷன்ஸில் இப்படி டைல்ஸ் பாப் ஆகி கிராக் ஆகும் அப்படின்னும் இது ரொம்ப சகஜமான ஒரு ஃபினாமினன் அப்படின்னும் கூகுளில் போட்டுருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்ததுனால கொஞ்சம் ஸ்கேரியாக ரொம்ப ஃபன்னான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.